இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்குள்ளே 6 வருஷமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த 6 வருஷ பயணத்தில் அந்த நேரத்தில் பயங்கர அபாயகரமாகவும் அப்புறமா யோசித்து பார்க்கும்போது அதை விட பயங்கர சுவாரஸ்யமாகவும் இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நேரடியாக சந்திச்சிருக்கேன். தொட்டு பார்த்தா மட்டுமே உணரக்கூடிய இதய துடிப்பின் சத்தத்தை காதுகளாலே கேட்கக்கூடிய ஆபத்தான சூழ்நிலையில் இருந்திருக்கேன். அப்படி ஒரு நிகழ்வை முதல் முறையாக வீடியோவாக ஆவணப்படுத்தியிருக்கேன். அடுத்து ஒரு 15 நிமிஷம் இந்த கதையை கேட்டுக்கிட்டே நீங்களும் என் கூட சேர்ந்து பயணிச்சு வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். ஹெட்ஃபோன்ஸை போட்டுக்கோங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி வாங்க போவோம். ஹாய், வணக்கம் அனைவருக்கும். சும்மாவே என் வாய்ஸ் கொடூரமாக இருக்கும். ஒரு 3 நாளாக மகாராஷ்டிராவில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த பனிக்குள்ளே அதுக்குமே சுற்றி எங்கள் உரல் கொடூரம் ஆகி போச்சு. பூனே இன்றைக்கி 4வது நாள், அதாவது கடைசி நாள். நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்தோம். ஆனால் இங்கே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த ராய்காட் ஃபோர்ட் அந்த பிளான் உழப்பலாயிருச்சுல. அதனால் இன்றைக்கி ஒரு நாளோட பிளானே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல் எல்லா பேர் இருந்தோம். இன்றைக்கி எங்கே போகிறது அப்படின்ற எந்த பிளானும் இல்லை. அதுபோக இன்றைக்கி கடைசி நாள் அப்படின்றனால நேற்று நைட் நாங்கள் யாருமே தூங்கலை. ஏன்னா நாங்கள் 30 பேர் ஒன்றா இருக்க போகிறோம். கடைசி ராத்திரி இது தான். அதனால் நேற்று நைட்டு விடிய நாங்கள் எல்லோரும் பேசிக்கிட்டே தான் இருந்தோம். நாங்கள் போய் தூங்குறதுக்கு மணி கிட்டத்தட்ட 4:30 ஆகி போச்சு. 4:30 மணிக்கு மேலே தான் எல்லா பேரும் போய் படுத்து தூங்கினோம். போய் தூங்கினா எனக்கு மட்டும் ஒன்றும் பெருசாக தூக்கமே வரல. ஒரு அரை தூக்கத்திலே உருண்டுக்கிட்டே இருந்தேன், நாளைக்கு எங்கே போவோம் அப்படின்னு. எங்கள் எல்லாருக்குமே மனசில் ஏற்கனவே ஒரு பிளான் இருந்துச்சு, நம்ம அந்த வாரிசு படத்தில் விஜய் போய் நிற்கிற அந்த லொக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னு. ஆனால் இங்கே வரும்போதே நான் அந்த இடத்துக்கு போனவங்ககிட்ட சில பேர்கிட்ட இன்ஸ்டாகிராமில் அந்த இடத்த பற்றி விசாரிச்சுருந்தேன். அது ரொம்ப ரிஸ்க்கு, போக முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எங்களை கூப்பிட்டு வந்த கைடும் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி ஒன்றும் மைண்ட்லேயே இல்லை. அதுபோக அந்த லேண்ட்மார்க்கே அவருக்கு தெரில, அந்த இடத்துக்கு எப்படி போகணுன்னு சொல்லி அவருக்கு தெரியுமா என்னன்றதே எங்களுக்கு இப்போ வரையும் தெரில. இன்றைக்கி தான் பெருசாக எந்த பிளானும் இல்லைல்ல, நம்ம அந்த இடத்த கண்டுபிடிச்சா என்ன அப்படின்னு எனக்கு மனசில் வாடு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நான் இந்த கும்பே ஃபால்ஸுக்கு ஏற்கனவே வந்திருக்கேன். நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் போட்டிருக்க எல்லா இடத்துக்குமே நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கேன். அதனால் இந்த கும்பே ஃபால்ஸோட முழு வியூவும் தெரியக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் நின்றோம்னா வாரிசு படத்தில் விஜய் நிற்கிற இடம் க்ளீனாக தெரியும். அங்கேருந்து அந்த லொக்கேஷனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு 6 மணியை போல், 6 மணி ஆகலை, ஒரு 5:30 5:45 தான் இருக்கும். அப்போ நான் மட்டும் தனியாக கிளம்பி அந்த இடத்துக்கு நடந்து போயிட்டேன். அவ்வளோ பனி மூடி இருக்குது. இதில் மழை வேற விட்டு எப்போ ஒரு 10 அடி தள்ளி போனால் மழை பெய்யுது, திரும்ப 10 அடி தள்ளி போனால் மழை நின்றுது. அந்த மாதிரியாக இருக்குது. ஒரு ஆள் ஒரு காக்கா யாருமே இல்லை. ஐயா பாருங்க, அந்த பிரிட்ஜை பாருங்களேன். அந்த பிரிட்ஜெலாம் சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே கண்ணில் பார்க்கும்போது அந்த பனிக்குள்ளே அந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன யாருமே இல்லை. தனியாக போகவும் பயமாக தான் இருக்குது. ஒரு நாள் இல்லாமல் இருக்குது. ஒரு ஆள் இல்லை. நம்ம போகிற வழியில் ஒரு ஆள் இல்லை. அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி திக்குன்னு வேறு இருந்துச்சு. நான் மட்டும் தனியாக நடந்து போய் அந்த ஃபால்ஸோட ஃபுல் வியூ தெரியக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே தான் போய் ஒரு 2 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வச்சு நான் அந்த இடத்த போய் கண்டுபிடிச்சிட்டேன். நேராக அங்கே போய் அந்த வாரிசு பட லொக்கேஷன் தெரியுதான்னு பார்ப்போம், அங்கேருந்து அந்த பாயிண்ட் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றாங்க. அங்கே போய் நின்றேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே. அந்த இடம் ஃபுல்லாக மிஸ்டாக மூடிருச்சு. எதுவுமே தெரில, ஒரு பொட்டு கூட தெரில. இங்கே பாருங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த இருக்குல்ல, இதாக நம்ம போகிற ஸ்பாட்டு. நிற்க முடியல, நின்றா கொசு கடிக்குது. இந்த காட்டு கொசுன்னு வாயில் சரியான கடிக்குது. நிற்கவே விட மாட்டேங்குது. வந்துட்டு ஸ்பாட்டுக்கு வந்துட்டா. ஸ்பாட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் மழை பிடிச்சிருச்சு. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம ரூமுக்கு போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பேசாமல் இங்கேயே உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்துட்டேன். மிஸ்ட்டு விளங்கினதுக்கப்புறம் அந்த இடத்த பார்ப்போம், எதுவும் லொக்கேஷன் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி டைம் லேப்ஸை போட்டு விட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் கழித்து அந்த மிஸ்டெல்லாம் விலகுச்சு. ஃபால்ஸ் மட்டும் பயங்கரமாக தெரிஞ்சிச்சு.
அப்போ வந்து இந்த ஃபாரிஸ்ட் படத்தோட லொக்கேஷன் மட்டும் தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த இடத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வந்து என்னால் சரியாக யூகிக்க முடியலை. இன்னமும் அந்த பக்கம்லாம் வந்து சரியாக மிஸ்ட்டு விலகாமையும் தான் இருந்துச்சு. அதனால் அந்த இடம் வந்து எங்கனக்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத சரியாக யூகிக்க முடியலை. இந்த மிஸ்ட்டு எல்லாம் மொத்தமாக விலகி அந்த ஃபால்ஸ் அப்படியே தெரியும் போது தூரத்தில் எனக்கு மனித குரல்கள் கேட்டுச்சு. ஒரு 3-4 பேர் தூரம் வாண்டு கத்துற சவுண்டு கேட்டுச்சு. அது யார் என்னன்னு எனக்கு தெரில. நான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டே வந்து கும்பே ஃபால்ஸில் அந்த தலையில் நின்று பார்த்தோம்ல, அந்த இடத்துல யாராவது டூரிஸ்ட் இன்றைக்கி வந்து நின்று கத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். இப்போ மணி கிட்டத்தட்ட 7-8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நான் மட்டும் தனியாக அங்கே இருந்தால் ரூமில் இருக்கவங்களாம் எந்திரிச்சிட்டாங்கன்னா தேட ஆரம்பிச்சிருவாங்க. சரி நம்ம நீ ரூமுக்கு போவோம், அந்த லொக்கேஷனை நீ அடுத்து பார்த்துக்கிறோன்னு சொல்லி நான் திரும்பி ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்த பின்னாடி தான் எனக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட்டே. என்ன ட்விஸ்ட்டுனா, நான் அந்த இடத்துல இருந்தப்போ கேட்ட மனித குரல்கள் யாரோ இது கிடையாது. நம்ம ஐமேக்ஸ் சாஸ்கே, அவர் கூட போன ராம்குமார், ஜெகன், அவங்க ஒரு 3 பேரோட குரல் தான் அது. நான் காலையில் 6 மணிக்கு தனியாக இங்கிட்டு அருவியை தேடி வந்த மாதிரி அவங்க ஒரு 3 பேர் வந்து காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு அந்த பக்கம் தேடி போயிருக்காங்க. அவங்க கரெக்டான லொக்கேஷனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மிஸ்ட்டு ஓப்பன் ஆகும்போது அவங்க தான் அந்த இடத்துல நின்று கத்தியிருக்காங்க. அந்த சவுண்டு தான் நான் மேலே இருக்க எனக்கு கேட்டிருக்கு. ஆனால் நான் யாரோ கத்துறாங்கன்னு நினச்சிக்கிட்டேன். நாங்கள் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் சாஸ்கே வந்து நாங்கள் இந்த மாதிரி விஜய் போய் நின்று லொக்கேஷனை கண்டுபிடிச்சிட்டோம், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி என்ன ஃபாலோ ஜாக்கண்ணே அவங்க எல்லா பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்தரண்ணே எல்லா பேரும் மொத்தமாக கிளம்பி போனோம். அங்கே போய் என்னப்பா சொல்கிற, அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டியா என்னன்னு விசாரிக்கும் போது சாஸ்கேவும் ஆமாம் நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டோம், நீங்களும் வாங்க, எல்லா பேர்ட்டையும் சொல்ல வேணாம், ஏன்னா அது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பையனும் அது பயங்கர டேஞ்சர் தான் சொல்லி சொன்னேன். நம்ம 30 பேர் அந்த இடத்துக்கு போய் வர்றது சாத்தியம் இல்லை, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு 4 பேர் 5 பேர் மட்டும் நீட்டாக போயிட்டு வருவோம் வாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 5 பேர் 6 பேர் மட்டும் கிளம்புனோம். ஃபாலோ ஜாக்கண்ணே, நான், இந்தரண்ணே, அப்புறம் இவர் மஹி ப்ரோ, அப்புறம் இன்னொரு 3-4 பேர் போனோம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, ஆரிசி படத்தில் வந்து விஜயோட என்ட்ரி சீனுக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் கட்டுவாங்கல்ல, அந்த வியூ பாயிண்ட் தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த வியூ பாயிண்ட் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான பாயிண்ட்டு. நான் காலையில் அந்த இடத்துக்கு பாதையை தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு போக முடியாமல் திரும்பி வந்துட்டேன். ஆனால் நம்ம ஐமேக்ஸ் டீம் வந்து அதுக்கு பாதையை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். ஏற்கனவே நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம், வாங்க போவோம் அப்படின்ட்டாங்க. இப்போ அதை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இந்த பிரிட்ஜை பாருங்கள் எப்படி இருக்குங்க. காலையில் 6 மணிக்கு யாருமே இல்லாமலாம் தன்னந்தனியாக அந்த பிரிட்ஜெலாம் வந்து சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே கண்ணில் பார்க்கும்போது இந்த பனிக்குள்ளே அந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்குது. இந்த கூட மழை நினச்சி பெஞ்சிக்கிட்டு இருக்குது. பெய்யுது நிற்கிது. நம்ம ஒரு சரியான ஸ்பாட்டை தேடி போய்கிட்டு இருக்கோம். எனக்கே கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து நம்ம போன இடம் தான் அவ்வளோ அசால்ட்டாக இருந்தேன். இந்த வியூ பாயிண்ட் வந்து இது வரைக்கும் நானும் இன்னும் போகல. ஏன்னா அந்த வியூ பாயிண்ட் எப்படி போகணும்னு தெரியல. நான் எங்கிட்ட தேடி பாதையை கண்டுபிடிக்க பார்த்தேன், ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அது சரி, அது தேவையில்லாம் ரிஸ்க்காக இருக்கும் அப்படின்ட்டு அப்படி கழட்டி விட்டுட்டேன் நான். இப்போ பார்ப்பேன், நான் கண்டுபிடிச்சிருவோம். இப்போ போகிறோம், இப்போ அங்கே போகிறோம், போயிடுவோம் வாங்க. வந்துட்டோம். நம்ம தங்கி இந்த இடத்துல வந்து ரொம்ப தூரம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். மழையை பார்த்தீங்கன்னா எப்படி பெய்யுதுன்னு, பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம ஒரு ஃபாலோ ஜாக்கு, ஐமேக்ஸு அண்ட் டீம்ஸ் பூரா முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக நாங்கள் எல்லாம் நடந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அந்த இடம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கே வந்துட்டோம். சரி ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக ஒரு மைண்ட் செட் ஆகி கிளம்பிட்டோம். ஆனால் என்ன சொல்கிறது, அது கிளம்பும் போதே தெரிஞ்சிருச்சு எனக்கு அது ஒரு ரொம்ப ரிஸ்க்கான இடம் அப்படின்றது எனக்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. எப்படி இறங்க போகிறோன்றது தெரில, ஒரு மணி தயக்கத்திலே இருந்தேன். தெரியுதா, அதுதான் வாரிசு ஸ்பாட்டு. இப்போ அங்கே போகிறக்காக தான் நிற்கிறோம். பனியை பார்த்தீங்களா, சரியான பனியாக இருக்குது. என்னோடய இவ்வளோ நாள் பயணத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல சிக்கலான இடங்கள்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் அந்த சிக்கலான இடங்கள்லாம் வரும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட 3 பேர் 4 பேர் வந்து என் கூட இருப்பாங்க. அவங்க கூட மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ நாள் பயணிச்சிருக்கேன். இருளு, காளி, நவீன, சேது, மருது, கிட்டத்தட்ட இவங்க கூட மட்டும்தான் நான் இவ்வளோ நாளாக பயணிச்சிருக்கேன். இந்த ஒரு சிக்கலான இடங்கள் வரும்போதெல்லாம் அவங்க எப்படினா நின்று என்னை அந்த இடத்த விட்டு கடக்க வச்சு கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. முதல் முறையாக ஒரு தெரியாத புது முகங்களோட ஒரு ரொம்ப சிக்கலான இடத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது ஒரு சரியான ஸ்பாட்டாக இருக்குது, கொஞ்சம் திகிலாக வேறு இருக்குது. இந்த ஜிப் போட்ட இருக்கா, வாங்க போய் பார்ப்போம். எல்லாத்தையும் ஒரு சரியான பள்ளத்தில் இறங்கிட்டு இருக்கோம், தெரியுதா? நான், சாஸ்கே,
அப்புறம் ஃபாலோ ஜாக்கண்ணே 3 பேர் தான் போனோம். அங்கே இறங்க ஆரம்பித்தோம். அவங்க 2 பேர் இறங்கிட்டாங்க. 3ஆவதாக நான் இறங்கினேன். நான் இறங்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த இடத்துல என்னால் இறங்க முடியாது அப்படின்னு. ஏன்னா அந்த இடம் வந்து அவ்வளோ வழுக்கலாக இருக்குது. அது ஆள் வேறு நடந்து அப்படியே சகதியாக ஒரு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கால் வைக்கிற இடம்லாம் வலிக்குது. கீழே இருக்க 2 பேரும் வந்து எனக்கு கை கொடுத்து என்னை பிடிக்க முடியாத இடத்துல இருக்காங்க. ஏன்னா அது அவ்வளோ ரிஸ்க்கான இடம். என்னையை பிடிச்சா அவங்க விழுந்துருவாங்க, நான் விழுந்தாலும் அவங்களும் சேர்ந்து விழுந்துருவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு இடம் அது. இது பார்த்தீங்களா, பயங்கர டிஃபிகல்ட்டாக இருக்குது, பயங்கரமாக வழுக்குது. நான் இறங்கி வந்தேன், தூரத்துக்கு மேலே கொஞ்சம் இறங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி இறங்குறத நிப்பாட்டிட்டேன். நம்ம ஐமேக்ஸ் டிவியும் ஃபாலோ ஜாக் மட்டும்தான் உள்ளே போயிருக்காங்க, நான் போல். இப்போ அந்த இடத்துலேருந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. அங்கேருந்து இறங்கவே முடியாதுன்றது மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு அடி மாற்றி வச்சோம்னா எல்லாமே மாறி போகும். ஒரு அடி மாற்றி வச்சோம்னா அவ்வளோதான். என் மண்டைக்குள்ளேனா பல நூறு சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா இது நம்ம அப்படின்னு ஸ்லிப்பாகி போச்சு தான், அவ்வளோதான், சும்மா ஊரை சுற்றி உயிரை வந்துட்டானே அப்படின்னு நம்ம பேர் வந்து இந்த பூமியிலே ஒரு அடையாளம் மட்டும் போயிடும். அப்புறம் நானே என் மைண்டை மாற்றிக்கிட்டு, சரி நீங்கள் 2 பேர் கீழே போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லி நான் மட்டும் பாதியிலே ரிட்டன் ஆகி மேலே வந்து உட்காந்துட்டேன். இருந்தாலும் மனசு கேட்கவே இல்லை. என்னடா இவ்வளோ தூரம் வந்து நம்மளால் இறங்க முடியாமல் ஆயிடுச்சுடா, இங்கே எப்படியாவது போயே ஆகணுமே அப்படின்னு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. ஆனால் சரி, ரியாலிட்டி என்னவோ நம்ம ஏற்றுக்கிறணும். நம்ம ஸ்லிப்பாகி ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் எல்லா பேருக்கும் பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே வந்து இயற்கை எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு அளிச்சிச்சு. கீழே போயிட்டு மேலே வந்த சாஸ்கேவும் ஃபாலோ ஜாக் அண்ணனும் மறுபடியும் கீழே போகிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரோன் எடுத்துகிட்டு போகாமல் கீழே போயிட்டாங்க. இப்போ இப்படி ஒரு இடத்துக்கு வந்து இந்த இடத்துல ட்ரோன் ஷாட் எடுக்காம விட்டால் அது என்ன பண்ணுறது, எவ்வளோ ரிஸ்க்கானாலும் பரவாயில்ல, நான் ட்ரோனை சேஃப்டியாக கொண்டு வந்துடுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சாஸ்கே ஃபாலோ ஜாக் நான் வந்து திரும்ப கீழே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சரி இதான் வாய்ப்பு, 2வது தடவை நமக்கு வாய்ப்பு கிடைக்கிது, இந்த தடவை நம்ம எப்படியாவது கீழே இறங்கிடணும் அப்படின்னு சொல்லி நானும் கிளம்பிட்டேன். சரி இந்த தடவை நான் வந்து உங்கள் கூட எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ மறுபடியும் 2வது தடவை இறங்க மறுபடியும் முயற்சி பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இந்த தடவையும் அதே மணி கீழே இறங்குறோம். அவங்க 2 பேரும் அந்த இடத்துல ஓரளவு தாண்டிட்டாங்க, என்னால் தாண்ட முடியல. போன தடவை ஒரு இன்னொரு 10 அடி கீழே போயிட்டு மறுபடியும் அங்கே ஸ்டக்காகி நின்றுறேன். அப்புறம் மறுபடியும் யோசித்து பார்த்தேன், நம்ம ஒரு வேளை தேவையில்லாமல் முயற்சிக்கிறோமோ, திரும்பி கூட போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை 2வது தடவை மறுபடியும் அவங்க 2 பேரையும் போக சொல்லிவிட்டு நான் மேலே வந்துட்டேன். பாருங்க, நம்ம ஆளு அப்புறம் போயிட்டு வந்துட்டாங்க. நான் தான் வளர்ப்பிட்டேன், இறங்கினேன். ரொம்ப வழுக்கலாக இருந்துச்சு. சரி எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு முன்ன பொண்ணு ஆகிப்போச்சா சங்கட்டான். இவரை மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்து கணிச்சிட்டாரு. ஆனால் ஏறும்போது சரி பயங்கர ரிஸ்க், கொஞ்சம் மைண்ட் கரெக்டாக இருந்தால் உள்ள போகலாம், இல்லாட்டி அதேதான் சப்போஸ் மைண்டு வந்து வேணான்னு சொல்லியும் இல்லை போய் பார்க்கலான்னு இறங்குனீங்கன்னா ஆர்வத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப சிரமம். ஆனால் கூட ஆள் இருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்க ஏதாவது உங்களை மோல் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. அது இப்போ மழை டைம் வரையா, கால் வைக்கிற இடம்லாம் பயங்கரமாக வழுக்குது, கால் வைக்கவே முடியல, அப்படி வழுக்குது, பயங்கரமாக இருக்குது. நான் வெறும் காலில் ஆக்சுவலாக சரின்னு சொல்லி நான் மட்டும் மேலே வந்துட்டேன். மேலே வந்து அவங்க கீழே ட்ரோன் ஷாட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் மேலே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கவலை, என்னடா இவ்வளோ தூரம் வந்து ஒரு சின்ன டாஸ்க்கு அதை தாண்டிட்டோம்னா நம்ம போயிடலாம், அதை தாண்ட முடியாமல் இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு மாதிரி கவலையிலே நிற்கிறேன். இந்திரனை வந்து பக்கத்தில் இருந்தாப்புல, அவர் வந்து என்னை சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாப்புல, கழட்டி விட்றா, அவ்வளோ நம்ம வாய்ப்பு இருந்தால் போக வேண்டியதான், இல்லாட்டி அதெல்லாம் அதை பற்றி நான் யோசிக்கக்கூடாது, எல்லா பேரும் எல்லா இடத்துக்கும் போக முடியாது, நீ நில்லு பார்த்துக்கிறோம் அப்படின்னு இருந்தார். அதுக்குள்ளே இயற்கையை வந்து எனக்கு 3வது ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு. ஏன்னா இப்போ நாங்கள் இங்கே வெறும் அந்த 4 பேர் 5 பேர் மட்டும் தான் இங்கே இருந்தோம். இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறது தெரிஞ்சு எங்கள் கூட வந்த 30 பேரில் இன்னொரு 2 பேர் வந்துட்டாங்க. அஸ்வின், அப்புறம் ஹரி, இன்னொரு நம்ம மாப்பிள்ளை வீரா விலாக்ஸ் நேதாஜி, அவன், இன்னொரு 3 பேர் வந்துட்டாங்க. இவங்க 3 பேர் மறுபடியும் இப்போ இறங்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த 3 பேரோட இறங்கும்போது தான் எனக்கு ஒரு யோசனை வருது. என் பேக்கில் வந்து எப்போயுமே ஒரு கிளைம்பிங் ரோப் இருக்கும். அந்த கயிறு மட்டும் இப்போ என் கையில் இருந்துச்சுன்னா இப்போ நான் கீழே இறங்கிடுவேன். ஏன்னா இந்த 3 பேர்லேயும் 2 பேர் இறங்கிட்டாங்க, ஒரு ஆள் மட்டும் அங்கே ஸ்டக்காகி மேலே நிற்கிறேன், நான் நின்றுக்கிட்டே இருக்கேன். இப்போ அந்த ரோப் இருந்தால் எப்படியாவது கீழே இறங்கிடலாம். ஆனால் நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து எங்கள் ரூம் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து அந்த ரோப் எடுக்கிறதுக்காக போகிறதா, அப்படியே பார்த்தாலும் அந்த ரோப் வந்து நான் வச்சிருந்த ரோப் வந்து ஒரு 20 அடி 25 அடி தான் இருக்கும். ஆனால் நான் இறங்க வேண்டிய இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி டிஸ்டன்ஸு. இந்த இடத்துல வந்து எப்படி இறங்குறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்படியே டைமும் மெதுவாக ஓடிடுச்சு. அந்த இடத்துக்கு நிறையா டூரிஸ்ட்டும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்கள் கூட வந்த 30 பேரில் ஒரு பையன், அந்த பையன் பேரை மறந்துட்டேன். அந்த பையன் வந்து, பிரேமு நான் போய் இங்கே வந்திருக்க டூரிஸ்ட்டில் ஒரு ஆள்கிட்ட வண்டியை ரெடி பண்ணுறேன், நம்ம ரூமில் போய் ரோப் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னா.
சரிப்பா போய் நீ அதை ரெடி பண்ணு அப்படின்னா அவன் ஒரு பையன்கிட்ட போய் 2 வீலரே ரெடி பண்ணிட்டான். அவனுக்கு ஹிந்தி தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது, அந்த இன்னொரு பையனுக்கு தமிழ் தெரியாது அந்த வண்டி வச்சுருந்த பையன்ட்ட. ஆனால் அவன்கிட்ட போய் ஏதோ ஒன்று பேசி வண்டியை வாங்கிட்டு வந்துட்டான். நான் மேலே ஏறி நம்ம ரூமில் போய் கயிறு எடுத்துகிட்டு வந்துடுவோம், இன்றைக்கி அந்த கயிறை கட்டி எப்படினாலும் கீழே இறங்காமல் போகக்கூடாது அப்படின்னு மைண்டில் கயிறை எடுக்கிறதுக்காக கிளம்பி போகிறேன். நான் கிளம்பி போகும்போது எதிர்த்தாப்பில் ஒரு ஆள் பெரிய கிளைம்பிங், அதாவது என்கிட்ட இருக்கிற கிளைம்பிங் ரோப்புன்றது வந்து அது சும்மா ஒரு டம்மி, ஒரு சேஃப்டிக்கு வச்சுருக்குது. ஒரு ப்ரொஃபஷனல் கிளைம்பிங் ரோப்போட எதிர்த்தாப்பில் ஒருத்தர் வந்தார். அவர் வரதை பார்த்துட்டு நான் என் கூட இருக்க பையன்ட்டு அங்கே போகிற கவரோட ஒருத்தர் போகிறாரா, அந்த மாதிரி கவர் இருந்தால் நம்மளும் இறங்கிடலாம்னு சொல்லி சொல்கிறேன். அவர் அங்கேருந்து தமிழில் பூனேலேருந்து நம்மகிட்ட தமிழில் பதில் சொல்கிறாரு. தம்பி நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியுது, நானும் தமிழ் தான், வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்புறம் வாங்கடே போகணே அப்படின்னு அவர் நேரம் அவர் போய் பிடிச்சி அவர் கிட்டத்தட்ட ஒரு 100 அடி ரோப் வச்சுருந்தாப்புல, அந்த கிளைம்பிங் பண்ணுறவங்களாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த ரோப். அது நேராக அந்த ரோப்பை வாங்கி மரத்தில் கட்டி சரின்னு உருட்டி விட்டு எல்லா பேரும் இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட எங்கள் கூட வந்த 30 பேரில் 20 பேர் 25 பேர் அந்த கவர் இருந்தனால எல்லா பேருமே இறங்கிட்டோம். பாருங்க, ஒரு சரியான சீனு. நான் வந்து இறங்க ட்ரை பண்ணேன், 2 வட்டம் 3 வட்டம் இறங்க ட்ரை பண்ணி ரொம்ப பயமாகி போச்சு. இறங்கலை, பயங்கரமாக வழுக்குது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இருந்தால் அந்த இடத்துக்கு போகாமல் இங்கேருந்து கிளம்ப எனக்கு மனசே இல்லை. ரூமில் கயிறு இருந்துச்சு, கயிறு எடுக்க போவோம்னு சொல்லி போனேன். பார்த்தா அப்புறம் ஒருத்தர் அது தமிழ் பேசுகிறாப்புல. நான் எதாச்சும் அங்கே அங்கே வர கவரோட போகிறாருன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நீ சொல்கிற எனக்கு புரியுதியா அப்படின்னு அவர் பதில் சொல்லிக்கிட்டே போகிறாரு. சரியா அப்புறம் நம்மகிட்ட கூட சின்ன ரோப் தான் இருக்குது, பெரிய கிளைம்பிங் ரோப்போட வந்திருக்காரு. இது 50 மீட்டர்ஸ் இருங்க, ட்ரை பண்ணலாங்க. இப்போ நம்ம ட்ரை பண்ணுவோம், இறங்க பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். வாங்க. அஸ்வினே பார்த்தீங்க எவ்வளோ பெரிய கவரோட வந்திருக்கோம்னு. இப்போ இறங்க ட்ரை பண்ண போகிறோம், பாப்பா இறங்க முடியுதா என்னான்னு முயற்சி பண்ணி பார்ப்போம். Bro, remove your shoes and get down. That's what they're saying. They're asking to remove the shoes. It's not going to be slippery and get down. Remove your without shoes. You're lucky. என்ன முறைக்கிறேன்? நான் வந்து காலையிலேருந்து எத்தனை தடவை இறங்க ட்ரை பண்ணி இறங்க முடியாது போயிட்டேன். இப்படி ஒரு ஆள் அதுவும் தமிழ் பேசிக்கிட்டு கவரோட வந்த பின்னாடி நான் இறங்காமல் போனேன்னு வச்சுக்கோ. எதுக்கு வந்திருக்கீங்க இந்த பக்கம்? சும்மா சுற்றி பார்க்க. ஊர் பக்கம் தேவகுண்ட் ஃபால்ஸ் போனோம், சீக்ரெட் ஃபால்ஸு, இன்னைக்கு கும்பே நைட் ட்ரெயின். டிலே பண்றது வேலையே கிடையாது. இல்ல இல்ல அந்த இருக்கிற இல்ல அப்படியே இன்னொரு மரத்துல ஏதோ அப்படி கவர் வந்து மொத்தமா போடுங்க. யாராச்சும் ஒரு ஆள் தெரிஞ்சவங்க ஒரு வழியா கஷ்டமான டாஸ்கை தாண்டி கீழே இறங்கிட்டேன். இது வந்து ரொம்ப பயங்கர பயமா இருக்கு. இந்த கல்லு இந்த மாதிரி சரியுது பாருங்க. கேர்ஃபுல் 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 ஸ்லைடிங். வந்து மரம் எதுவுமே கிடையாது, வந்து கயிறை நம்பிதான் இறங்கணும். ஒரு வழியா கீழே இறங்கிட்டான். நடுவில் வந்து ஒரு மிகப்பெரிய வேதனைக்கு ஆகிட்டேன். என்னடா இவ்வளோ தூரம் வந்து இந்த இடத்துல இறங்க முடியல, இது ஒரு சரியான ஸ்பாட்டு, இங்கே வந்து இறங்க முடியாமல் ஆயிடுச்சு. எனக்கு அப்படியே கவலையில் ஆழ்ந்துட்டேன். இவன் நம்ம வந்து எப்படி இடத்துல வந்து நிற்கிறோம்னு இவ்வளோ தூரம் வந்து இதை பார்க்காம போயிருந்தா எனக்கு மனசே முட்டி போட்டுக்கிட்டே கீழே இறங்கி கோய் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த தெரியல வியூ பாயிண்ட்டு, அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் போகணும். அந்த வராரு பாருங்க நமக்கு கவிர் கொடுத்த கடவுள். வாங்க வாங்க, தலைவன் வந்துட்டான். பல சிரமத்துக்கு அப்புறம் வழியாக வந்து சேர்ந்துட்டேன். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து இதை பார்க்காம போனால் அதுக்கடுத்து மதுரையில் போய் தூங்கவே முடியாது. நம்ம இப்போ எங்கே நிற்கிறோன்னு தெரியுதா? ஒரு வழியாக வந்துட்டோம். நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டேன். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சகதி நாரி போச்சு. இது பயங்கரமான ஸ்லைடிங்கு. நம்ம நிற்கிற இடம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் வீடியோவில். அப்போ ஸ்லிப்பானால் போச்சு, உயிர் போச்சு. ஒரு வீடியோக்கு ஆசைப்பட்டு உயிர் அடக்க முடியாது. அதனால் எப்படா போகிறேன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தேன். நமக்கு வந்து கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்து கையில் கொடுத்துட்டாப்புல. எல்லாமே சதுரகிரி ஐயா அவரோட துணை தான்.
இப்போ கவரை பிடிச்சி இறங்கி வந்து அதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இப்போ மறுபடியும் போகும்போது கவரை பிடிச்சி ஏறி போவோம், அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க இப்போ நம்ம இந்த வியூ பாயிண்டில் போய் வியூவை பார்த்துட்டு வந்துடுவோம். அப்படியே அந்த உச்சி வரைக்கும் போகிறத எடுத்துருங்க. தலைவா நீ சேஃபாக மட்டும் போ தலைவா. உன்னை நம்பி நிறைய சதுரகிரியில் நிறைய பிளான் வச்சுருக்கேன் உங்க கூட போகணுன்னு. இப்போ நம்ம எப்படி இங்கே வரோம்? சதுரகிரி ஐயா ஒரு அனுமதியோட தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ சிரமப்பட்டு இறங்குறது. நம்ம வந்துட்டோம் பாருங்க, எங்கே வந்துட்டோம் பாருங்க. இந்த அருகே ஃபால்ஸு சரியான ஸ்பாட்டு. ஒரு விஷயம் வந்து நினச்சோடனே கிடைக்கிறதுக்கும் அதுக்காக ஏங்கி தவிச்சு அதுக்கப்புறமா அது கிடைக்கிறதுக்கும் அதுக்கு இருக்க சந்தோஷம் வந்து சொல்ல முடியாது. நான் இங்கே இப்போ இறங்கி வந்து இங்கே வந்து சாத்தியமே இல்லை நினச்சேன். இங்கே இறங்கி வந்து நினச்சாங்க நம்பவே வந்துடல. அது வந்து அவ்வளோதான், கடவுளின் செயல் அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியதுதான். இறைவனும் இயற்கையும் நமக்கு எப்பவும் துணை இருக்குது. நல்லபடியாக வந்துட்டோம். அங்கே உச்சிக்கு போய் ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். கிட்ட போய் உங்களுக்கு வியூலாம் காட்டுறேன். வாங்க போவோம். தான் போகிற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக உருண்டு தவந்து என்னென்னமோ பண்ணி ஃபைனலாக பயன்கிட்ட வந்துட்டோம். யாருக்கு ஃபால்ஸு ஏற்கனவே ஒரு பெரிய சாதனை தான். இது வந்து அந்த உச்சிக்கு போயிட்டு வந்தோம்னா அது ஒரு எப்படி சொல்கிறது, நினச்சே பார்க்க முடியாத ஒரு பெரிய சந்தோஷம். அங்கே போவோம். இன்னும் சில அடிகள் தூரம் தான் இருக்குது. ஒரு வழியாக நம்ம ஃபால்ஸோட உச்சிக்கு வந்தாச்சு. இங்கேருந்து வியூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க? சரியான வியூ. இதை பார்க்குறக்காக தான் உசுரை வெறுத்து இப்படிலாம் நம்ம இறங்கி ஏறி வந்தோம். கடைசியாக இந்த அருவியோட பேரழகாக பார்க்கக்கூடிய வாழ்வின் எல்லைக்கு வந்து சேர்ந்துட்டோம். அந்த இடத்தோட ட்ரோன் வியூ பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். நான் அந்த இடத்துல நிற்கும்போது ட்ரோன் வியூ கரெக்டாக எடுக்க முடியல. ஏற்கனவே நம்ம ஃபாலோ ஜாக் ப்ரோவும் ஐமேக்ஸும் எடுத்த ட்ரோன் வீடியோ உங்களுக்கு போடுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடைசியாக அருவியின் பேரழகாக பார்த்த பேரானந்தத்தோடு நானும் மறுபடியும் மேலே வந்து சேர்ந்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஒரு வழியாக நல்லபடியாக போய் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போய் எல்லாம் பார்த்துட்டு திரும்பி வந்தாச்சு. இந்த கிளைம்பிங் ரோப் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி நான் இங்கே வந்து போயிருக்க வாய்ப்பே கிடையாது. அது நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ மோசமாக இருந்துச்சுன்னு. பாதை நிறையா பேர் உசுரை வெறுத்து அவங்களாம் ரிஸ்க் எடுத்து போகிறாங்க. கிளைம்பிங் ரோப் இல்லாட்டி ஆனால் இறங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா தேவையில்லாத ரிஸ்கில் வந்து செயல்பட முடியாது. சக்ஸஸ்ஃபுல்லி தெய்வமே இந்த இவர் தான் எனக்கு வந்து கயிறு கொடுத்த கடவுள். காலையிலேருந்து வந்து நான் மிகப்பெரிய கவலையில் அப்படியே அவர்கிட்ட காலையிலேருந்து இறங்க முடியாது. 3 தடவை ட்ரை பண்ணி 3 தடவை இறங்குறேன். அதுக்கு போய் பாதி தூரம் போகிறேன், இறங்க முடியாமல் திரும்பி வந்துடுறேன். பெரிய வேதனை ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வெறுப்பில் திரும்பி போகிறேன். எதிர்த்தாப்பில் அவர் வந்து ரோப்போட வந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே பாரு ஒரு ஆள் கவரோட போயிருக்காரு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரும் தமிழ் தான் ப்ரோ, நீங்கள் சொல்கிறேன் எனக்கு புரியுது அப்படின்னு போய்கிட்டு இருக்காரு. இங்கே வாங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு கவரை வாங்கி கட்டி அவர் கொடுத்த கவரில் தான் கீழே போயிட்டு வந்தோம். நமக்கு கவர் கொடுத்த கடவுள் இவர் தான். உங்கள் பேர் தினேஷ். தனுஷ் மாயன். சரி நான் மேலே வரும்போது அவர் ஃபாலோ ஜாக் அண்ணன் இந்தர் அண்ணன் எல்லாருமே மேலே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்தர் அண்ணன் வந்து மேலே இருந்தவங்களோட மனநிலையை பற்றி சொன்னார். அதை நீங்களும் கொஞ்சம் கேளுங்க. ஆனால் உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறது வெறும் காலில் இறங்குங்க, அப்போ தான் வந்து இந்த கிரிப் கிடைக்கும். கொஞ்சம் கல் தான் குத்த தான் செய்யும், பட் இருந்தாலும் வலி தாங்கிட்டு இறங்குனீங்கன்னா அங்கே ஒரு சரியான வியூ இருக்குது. லைஃப்பில் வந்து உங்கள் எந்த வரைக்குமே மறக்க முடியாத ஒரு வியூ கண்ணில் அப்படியே நிற்கும். இப்போ உயிரை வெறுத்து அந்த ட்ரிப்பு போயிட்டு வந்துருக்கான். உயிரோட இருக்க வரைக்கும் அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். மறக்கவே முடியாத ஒரு நினைவு இது. அதான் கடைசி 40 மீட்டர் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த லைஃப்பில் எங்கேயுமே நடக்க முடியாது. அப்படி ஒரு சீனை, அப்படி ஒரு வியூ வந்து
எவ்வளோ ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டீங்க இப்போ நான்லாம். ஃப்ரீயாக கிடைக்குது, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். நல்ல எவரும் டிக்கெட் போடல. இல்லை டிக்கெட்டு உங்களை விட நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க. ஆமாம், நான் மேலே இருந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் தெரியுமா, எங்களுக்கு ஒரு த்ரில்லிங் இருந்தது. என்ன சொல்கிறாங்க பாருங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணுறப்போ அடுத்தவங்க போகிறப்பெல்லாம் தெரியல. அது முன்னாடி ஒரு 2-3 பேர் போனாங்க, அப்போல்லாம் தெரியல. நமக்கு தெரிஞ்சவங்க அந்த இடத்துல இருக்கப்போ நீங்கள் அங்கே வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே நாங்கள் இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஃபீலுமே ஒரு மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு. அதுதான் நல்லா இருந்தது. பட் ரிஸ்க் எடுத்து பண்ணலாம். பட் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக. இல்லைன்னா இங்கே வந்து விசிட் பண்ணலாம். விசிட் பண்ணுறது வேடிக்கை பார்த்துட்டு போயிடணும், அவ்வளோதான். கான்ஃபிடென்ட் இருந்ததுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. எங்கள் குரூப் தவிர மீதி எல்லாருமே வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா சும்மா இந்த வியூ பாயிண்ட்லேருந்து அந்த இடத்த பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. ஏன்னா சில இடத்துல ரிஸ்க் எடுக்க விரும்பலை சில பேர். ஏன்னா உயிர் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லா ட்ரிப்பையும் முடிச்சாச்சு. வீட்டுக்கு போவோம், ட்ரெயினில் போய் சந்திப்போம். ஆமாம், தமிழ்நாட்டுக்கு போகிறோம். கிளம்புவோம். அவ்வளோதான், பூனே பயணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் 30 பேரும் சுமக்க முடியாத நினைவுகளை சுமந்துக்கிட்டு நம்ம தமிழ்நாடு நோக்கி கிளம்பியாச்சு. இந்த ஒரு புது வித்தியாசமான பயணம், இத்தனை புது நண்பர்கள் அறிமுகமாகிறதுக்கு காரணமாக இருந்த ஐமேக்ஸ் மீடியா சாஸ்கேக்கு வந்து இந்த வீடியோவில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த பூனே சீரிஸ் முழுக்கவே எனக்கு ட்ரோன்ஸ் ஃபுட்டேஜ் கொடுத்து என்னோடய கண்டென்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த ஃபாலோ ஜாக் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே பூனே சீரிஸ் வந்து என் சேனலில் மட்டும் இல்லாமல் ஐமேக்ஸ் மீடியா, ஃபாலோ ஜாக்கு, அப்புறம் நம்ம மாப்பிள்ளையோட வீரா விளாக்ஸ், இந்த 3 சேனல்லையும் அவங்கவுங்களோட வெர்ஷனில் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். நம்ம தனுஷ் மாயன் டைரிஸ் சேனலில் அடுத்தடுத்து இன்னும் ஏகப்பட்ட விளாக் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் நான் பல மலைகளுக்கு போயிட்டு வந்துட்டேன். அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ராவலை விரும்புகிற எல்லா பேருக்கும் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, போய்ட்டு வரேன். சீக்கிரமே அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.